வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் பிரணேஷ் மம்மி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்லா சூப்பராக வெயிட் போடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ண வெயிட் போடக்கூடிய ஒரு வெஜிடபிள் வச்சு செய்யக்கூடிய ரெசிபி. இதை மார்னிங் 11 o'clock அதாவது மிட் மார்னிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக தாராளமாக குயிக் அண்ட் ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைக்கு நல்லா வெயிட் போடும், சளி இருமல் இந்த டைம்லையும் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம், இம்யூனிட்டியை நல்லா பூஸ்டப் பண்ணும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட் கெய்னிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் நாம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா பட்டர் எது வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய் நல்லா உருகி வரட்டும். இது உருகி வந்த உடனே இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் இந்த நெய் கூட சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்ச உடனே இதில் 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 2 பல் இஞ்சி, 2 துண்டு இஞ்சி அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு ரொம்ப குட்டி குட்டியாக சேர்த்துக்கோங்க. 2 சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேண்டாம், பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் நம்ம குழந்தைக்கு ஊட்டும்போது தனியாக எடுத்துடலாம். இப்போ இது கூட நான் இன்றைக்கி மஞ்சள் பூசணி, இதுதான் டாக்டர் வெயிட் போடுறதுக்காக மோஸ்ட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுறது. மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு மஞ்சள் பூசணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் கேரட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு மஞ்சள் பூசணி ரெண்டுமே மேலே இருக்கிற தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. டாக்டர் அதிகமாக குழந்தைக்கு கொடுக்க சொல்கிறது ஸ்வீட் பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் பம்கின், இந்த பூசணி இதுதான் சூப்பராக வெயிட் போடும், அதுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ இது கூட இதெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம சூப்பு தானே செய்ய போகிறோம், அதனால் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்தா தான் நம்மளுக்கு அந்த சூப் கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு இதையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரை போட்டு வச்சு ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதில் அந்த பூசணியில் இருக்கிற அந்த ஸ்வீட்டான டேஸ்ட்டு, கேரட்டில் இருக்கிற அந்த ஸ்வீட் டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மூடியை போட்டு வச்சிடலாம். இப்போது நான் ஒரு 6 விசில் விட்டு எடுத்துட்டேன். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம அந்த கருவேப்பிலையை மட்டும் தனியாக எடுத்துடலாம். கருவேப்பிலை எல்லாத்தையுமே ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி தனியாக எடுத்துருங்க. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த பூசணி, கேரட் எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்குள்ளே ஏதாவது கருவேப்பிலை இருந்தால் மட்டும் தனியாக எடுத்துருங்க. ஏன்னா நம்ம அப்படியே கிரைண்ட் பண்ணணும் அப்படின்னா அது துதி துதியாக இருக்கும், குழந்தைக்கு சாப்பிடும்போது தொண்டையில எல்லாம் மாட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சாஃப்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நல்லா திக்காக ஒரு சூப் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். குழந்தைங்களுக்கு அழகாக ஸ்பூனை போட்டு ஒரு வார்மாக ஒரு மிதமான சூட்டில் ஊட்டி விடலாம். இப்போ இது கூட ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். குழந்தை காரம் எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு மட்டும் பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட் கெய்னிங் சூப் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.